ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினி டைம்ஸ். நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மினி vlog பார்க்கலாம். ட்ராவலிங் அகைன் டு திருச்செந்தூர். ஸோ லைக் the exact time when we started our travel was like 4:45. ஸோ நியர்லி 5 o'clock ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எப்போயுமே சேம் பிளேசஸ் காட்டுவேன். ஸோ அதனால் இப்போ டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மதுரையில் இருக்க யானை மலை, அப்புறம் கொஞ்சம் ஃபுட்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். டிஃபன்ஸ் அண்ட் லஞ்ச் நான் டோட்டலாக கட் ஆஃப் பண்ணியிருக்கேன். பிகாஸ் எப்போயுமே சேம் ஃபுட்ஸ் இன் சேம் ஹோட்டல், அதனால் கட் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ குட்டி ஷாப்பிங் பார்க்குறீங்க திருச்செந்தூரில், ட்ரெஸ்ஸஸ் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ எங்களோட ஹவுஸ் நான் காட்டுறேன், நியூ ஹவுஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் எனக்கு சான்ஸே கிடைக்காது. எடுத்த வீடியோமே டெலிட் ஆனதுனால நான் இப்போ குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க 2 ரூம்ஸ், அப்புறம் ஹால் பார்ப்பீங்க. அப்புறம் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம், பிக் ரூம், அதுக்கப்புறம் டெரஸ், அதுக்கப்புறம் பேரண்டா ஸ்பேஸ் மாதிரி குட்டியாக இருக்கும். ஸோ நாங்கள் எப்போயுமே அங்கே ஸ்டே பண்ண மாட்டோம், சென்னையில் தான் இருப்போம். அதனால் எனக்கு கிடைக்கிற 2 days தான் போவோம். அப்போ டக்குன்னு எடுத்த குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான். ஸோ இப்போ வெளியே இருக்க ஸ்விம்மிங் பூல் பார்க்குறீங்க, அவ்வளோதான்.